வெல்கம் பேக். ஸோ இந்த வாட்டி எதுவும் டெக்னிக்கல் ரிவ்யூ இல்லை, பெரிய ரிவ்யூ இல்லை. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் எதாவது பண்ணலான்னு பார்க்குறப்போ டிஃப்ரெண்ட்லாம் இல்லை, பழசு தான். ஒரு பைக்கை பற்றி ரிவ்யூ, அதுவும் வந்து ஒரு பைக் வாங்கி ஒரு 1 year கழிச்சு அது எப்படி இருக்குது அப்படின்றது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ரிவ்யூ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ என்ன பைக் பார்க்க போகிறோம்னா JAWA 42, ஜாவாவோட ரீஎன்ட்ரிஸ். அதில் ஓனர் வசந்த் நமக்கு இருக்காரு. ஸோ இப்போ இவர் அந்த பைக்கை பற்றின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்மகிட்டே இருக்கு. ஹாய் வசந்த், வெல்கம். எங்கள் யூடியூப் சேனலோட ஃபஸ்ட்டு இன்டர்வியூ நீங்கள் தான். ஓகே, ஸோ இந்த பைக்கு JAWA எவ்வளோ பைக்ஸ் இருக்குது, நீங்கள் ஏன் JAWAவை செலக்ட் பண்ணிங்க? இல்லை, JAWA பிராண்டு கொஞ்சம் ஓல்ட் ட்ரெண்டட், கொஞ்சம் பழைய காலத்தில் வந்து கொஞ்சம் நல்லா இருந்த வண்டி. ரீவர்ஷன் ரீலான்ச் பண்ணுறதா சொன்னாங்க. சரி, நல்லா இருக்கும் அப்படின்ற ஸ்கோப்காக. ஓகே, ஸோ எடுத்தீங்க. என்ன காஸ்ட் கொடுத்து இந்த பைக் எடுத்துருக்கீங்க? ஆன் ரோட் இட் இஸ் 1,93,000. 1,93,000. 1,93,000 இது சாட்டிஸ்ஃபையாக இருக்கா? அந்தளவுக்கு ஒர்த்தா உங்களுக்கு இந்த பைக்? ஓகே, வண்டியோட மைலேஜ் எவ்வளோ வருது? 30+. ஓகே, ஃபைன். அப்ராக்சிமேட்லி போகிற பைக் எல்லாமே மாடல் பைக்ஸ் எல்லாமே ஒரு அந்தளவுக்கு காஸ்ட் தான் வருது. இந்த பைக் 1,90,000 காஸ்ட் சொன்னீங்க. புக் பண்ணி எவ்வளோ நாள் இந்த பைக் வந்துச்சு? 19 மேல இந்த வண்டியை புக் பண்ணேன். ஒரு 5,000 இனிஷியல் பே பண்ணி. ஓகே, ஸோ ஒரு 6 months அப்புறம் தான் டெலிவரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, ஸோ எனக்கு ஜான்வரியில் தான் வண்டி கிடச்சிது. ஸோ ஜான்வரி ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 6 months to 7 months வெயிட்டிங் பீரியட் இருக்குது. ஸோ அப்போ அவ்வளோ பீரியட் இருந்தது, இப்போ எவ்வளோ பீரியட் உங்களுக்கு தெரியுமா? இப்போ மேபி புக் பண்ண உடனே வண்டியில் ஏதாவது அக்சசரிஸ் போட்டுருங்க, இன்க்ளூடிங் அந்த காஸ்ட்டா இல்லை அடிஷ்னல் காஸ்ட்டா? அடிஷ்னல் காஸ்ட் தான். வெளியில் நான் கம்ப்ளீட்டாக வந்து பம்பர் போட்டேன். லேடிஸ் அங்கே போட்டிங்கன்னா மேரேஜ் வச்சோம். இல்லைங்க, யார் போட்டிங்க? இல்லை, அம்மாக்கா. ஃபைன். இந்த மாதிரி பையனாக பார்த்து கஷ்டமாக பார்த்துக்குவோம். ஸோ வண்டி 1 year ஓட்டி பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது? உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கா? வண்டி ட்ராவலுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டான வண்டி. ஓகே, மற்றபடி உங்களுக்கு மற்ற யூசேஜ்க்கு ஃப்ரெண்ட்லி யூசேஜ் தான். இதில் ஏதாவது டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க இந்த வண்டியும்? ஏன்னா எல்லா வண்டியிலும் ஒரு ட்ராபேக்னு இருக்கும். இந்த வண்டியில் அந்த மாதிரி ஏதாவது ட்ராபேக்ஸ் இருக்கா? கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப கம்மி. கிரவுண்ட் லெவலில் டக்குன்னு அடிப்பாங்க. ஓகே ஓகே, சின்ன பழமாக இருந்தாலும் வண்டியோட இதில் இருக்காது. ஓகே, வாட்டர் பட் சர்வீஸ்லாம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா உடனே ரெஸ்பான்ஸ் இருக்கா, இல்லை ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கா? இருக்குது. 3 சர்வீஸ் சென்டர் இருக்குது இங்கே சென்னையில். ஸோ எல்லாமே ஃப்ரெண்ட்லி யூசர் தான். போய் ப்ராப்பராக கொடுத்தனா உடனே பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, கம்பேர்ட் டு அதர் கொஞ்சம் சர்வீஸ் நல்லா இருக்குது. சர்வீஸ் நல்லா தான் இருக்குது. ஓகே, ஃபைன், சூப்பர். இன்னொரு கொஷின் கேட்கணும்னு நினச்சேன். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் காருக்குலாம் இருக்குன்னா ரேடியேட்டர்னு ஒன்று இருக்குது. அது எப்படி உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கா, இல்லை ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக யாராவது பார்க்குறாங்களா, இல்லை எப்படி இருக்குது உங்களுக்கு அந்த ஃபீல்? இல்லை ரேடியேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆரன் பாயிண்ட்ஸ் செக் பண்ணும்போது ரேடியேட்டர் கொடுத்துருந்தாங்க. காரில் கேள்விப்பட்டிருக்கோம், பைக்கில் இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னாங்க. சரி, ஓகே அப்படின்னு எடுத்துருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி இன்ஜின் நீட்டாக ஆகுது. ஸோ அதுக்கு ரேடியேட்டர் கம்பல்சரி தேவை. நீட்டாக வந்து மேபி அது அப்கமிங் மாடலில் ரெடியூஸ் பண்ணுவோம். சரி, இப்போ ஒரு ப்ரொமோஷன் இந்த பைக்கை இருக்குதுன்னா நான் ஓட்டி பார்த்து எப்படி இருக்குன்னு நான் செக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக. ஓகே, தேங்க்யூ.
குட் டிரைவ். ஓட்டி பார்த்தேன், நல்லாயிருக்கு வண்டி. பட் செல்ஃப் எடுக்கிறது தான் கொஞ்சம் டைம் ஆச்சு. மற்றபடி டிரைவ் நல்லாயிருக்கு. பிரேக்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, நல்லா இருந்துச்சு. பட் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர்னால் ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ ஓட்டுற கேடிஎம் மாதிரிலாம் ஓட்டி போய் சடன் பிரேக் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே வந்து வாங்கணும், சில்லற நிறையா வாங்கலாம். பிடிச்சது என்னென்னா இந்த பேக் வைக்கிறது. என்னோடய பில்லன் டிரைவர் உட்காந்துட்டு பேக் வைக்கிறது ரொம்ப நல்லா இருக்குன்னாரு. ஸோ ஃபேவர் லாங் டிரைவ் ட்ரிப்பு மாதிரி போகிற மாதிரினா கண்டிப்பாக கம்ஃபர்ட்டாக இருக்காது. நல்லா இருந்துச்சு ஓட்டுறதுக்கு. ஓகே வசந்த், தேங்க்ஸ் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி. நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது ஒரு பைக் ரிவ்யூ பண்ணுவோம். தேங்க்ஸ், பாய்.